வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக சரவணன். அம்மாவை கண்டதும் அலறி துடித்த குட்டி யானை. நீலகிரி மாவட்டத்தில் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட மசனகுடி அருகே சிங்காரா வனச்சரக பகுதி உள்ளது. இப்பகுதியில் மாவனல்லா என்ற கிராமம் உள்ளது. உதகை, மசனகுடி, கூடலூர் பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் மசனகுடி பகுதியில் பெய்த மழையில் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மாவனல்லா பகுதியில் உள்ள சீகுரல்லா ஆற்றில் ஒரு குட்டி யானை அடித்து வரப்பட்டுள்ளது. இதனை கண்ட அப்பகுதியை சேர்ந்த ஒருவர் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தார். இதன் பெயரில் விரைந்து சென்ற வனத்துறையினர் குட்டி யானையை பத்திரமாக மீட்டு ஆற்றிலிருந்து வெளியே எடுத்தனர். குட்டி யானை பிறந்து சுமார் 1 மாத காலம் இருக்கலாம் எனவும், யானைகள் கூட்டமாக ஆற்றை கடந்தபோது குட்டி யானை ஆற்று வெள்ளத்தில் அடித்து வரப்பட்டிருக்கலாம் என்று தெரிந்தது. இதனையடுத்து வனத்துறையினர் குட்டி யானையை சடாப்பட்டி வனப்பகுதிக்கு எடுத்துச் சென்று தாய் காட்டு யானையுடன் சேர்க்க தீவிர முயற்சி மேற்கொண்டனர். குட்டி யானையின் காட்டு யானை கூட்டத்தை கண்டறிந்து அவற்றிடம் குட்டி யானையை சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளில் வனத்துறையினர் ஈடுபட்டனர். வனத்துறையினர் 10 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு சிங்காரா வனப்பகுதியில் தாய் யானையுடன் குட்டி யானையை சேர்த்து வைத்தனர். வேட்டை தடுப்பு காவலர்களிடமிருந்து தாய் யானையை கண்டதும் ஓடிச் சென்று குட்டி யானை அதனுடன் சேர்ந்து கொண்டது. குட்டி யானையை தாய் யானை அரவணைத்து வனப்பகுதிக்குள் அழைத்துச் சென்றது. நமது செய்தியாளர் கரன்சி சிவகுமார். ரொம்ப